Hi, good evening. I'm Dilkush, your lifestyle and information partner. Today I'm sharing one personal thing. I have this farm, very small farm. என்னோட இந்த பிளேஸில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நான் ஒரு 71 மரம் வச்சுருப்பேன். இந்த மரம் வந்து எனக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ எனக்கு அப்புறம் வர எங்கள் ஜென்ரேஷனுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லி வச்சுருக்கேன். அண்ட் என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷன் சொசைட்டிக்காகவும் நேச்சருக்காகவும் எல்லாருமே இது பண்ணணும். ஏன்னா மரம் வந்து நம்மளுக்கு நிறைய விதத்தில் பயனுள்ளதாக இருக்குது. அதோடு இல்லாமல் நான் மெடிசன்லாம் ரொம்ப எடுக்க மாட்டேன், நேச்சுரல் ஃபுட்ஸ் தான் எடுப்பேன். எனக்கு தேவையான மெடிசன் பிளான்ஸ்லாம் நாங்களே வச்சுருக்கோம். ஸோ கோல்டு, ஃபீவரு, இல்லை இது போனுக்கு ஸ்ட்ரென்த்துக்கு, அப்புறம் பாடி பெயினுக்கு, அதுக்கப்புறம் எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு நேச்சர்லேயே இருக்குது. ஸோ அந்த எல்லா விஷயங்களையும் வந்து எங்களுக்கு தேவையான அளவுக்கு இப்போதைக்கு வச்சுருக்கோம். ஏன்னா எங்களோட பிளேஸ் ரொம்ப சின்னது, எல்லாமே ஆர்கானிக். கிட்டத்தட்ட ஒரு 15 இயர்ஸாக இங்கே நாங்கள் எந்த பெஸ்டிசைட்ஸும் போட்டதில்லை. ஸோ எங்களோட கண் பார்வையிலேயே நாங்களே இதை பண்ணியிருக்கிறதுனால இங்கே வந்து கத்திரிக்காய் இருக்குது, சில்லிஸ் இருக்குது, அப்புறம் காராமணி இருக்குது, கருவேப்பிலை இருக்குது, எல்லாம் வீட்டுக்கு சமையலுக்கு தேவையான எல்லா விஷயங்களுமே இருக்குது. பார்த்திங்கன்னா இது எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் இங்கேயே அப்படியே டைரெக்டாக எடுத்து அப்படியே சமையல் செய்வேன், ஓரளவுக்கு செய்வேன். ஆனால் அது ரொம்ப டேஸ்ட்டாகவே வரும். நம்ம வெண்டைக்காய் இருந்தால் கூட நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கும் இங்கே நான் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து செய்கிறதுக்குமே நல்ல ஸ்மெல், நல்ல டேஸ்ட் இருக்குங்க. ஸோ உங்களுக்கு லேண்ட் எங்கேயாச்சும் இருந்துச்சுன்னா அதை நீங்களும் இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். நம்ம மற்றவங்கள வந்து இது செய்யலை அது செய்யலைன்னு சொல்கிறதோட நம்மளே நமக்கு ஒரு இனிஷியேஷனாக ஸ்டார்ட் பண்ணி செஞ்சோன்னா நம்மளுக்கு, நம்ம ஃபேமிலிக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணாலே ஈச் அண்ட் எவ்ரிபடி இஃப் தே ஸ்டார்ட் லைக் திஸ் இட் வில் பி எ வெரி பிக் திங். ஸோ அதனால் எனக்கு இன்றைக்கி ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. கிளைமேட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ திஸ் இஸ் மை பிளேஸ் வேர் ஐ கம் அண்ட் ரிலாக்ஸ் மை செல்ஃப். ஸோ ஹாவ் அ ஹாப்பி டே, be safe, be happy, eat healthy, take care of yourself. Bye.